லாஸ்ட்டாக தீனி கொடுக்கும்போது இது மாதிரி சிக்கன் எடுத்துகிட்டு தனியாக ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். ஐஷைன்லாம் ஒரே மாதிரி இருக்கும். கஷ்டமாக இருக்குது. இந்த ஜெட் பிளாக்கு சென்னையில் ஜாக்கு அப்படி சொல்லுவோம். நல்லா பீச்சில் ஐஷைன்லாம் சூப்பரான ஐஷைன் இது. பார்த்தீங்கன்னா பூட் எந்த சைஸில் இருக்குது பாருங்கள். டெய்ல் கணக்கில் இருக்கும் பூட்டு இந்த சைஸில். வெல்கம் டு Joyabraham. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபார்மோட ஒரு சூப்பரான சேல்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குறீங்களே, இது வந்து ஃபேன்சி பீஸ் சிக்கு தான் ரெண்டுமே. இது ஃபுல்லாக நான் ஹேண்ட் ஃபீடிங் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் வந்து இவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ வந்து அவங்கள சாப்பிட்ற அளவுக்கு ஆகிட்டாங்க. இது வந்து 300 ருபீஸ் வந்தாலே நம்ம கொடுத்துடலாம். இந்த பேரை வந்து 300 ரூபா வரும். இது ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட்டு சாதா பீஜியன் தான். இது பியூர் ஒயிட்டு. இது வந்து 400 ருபீஸ் வந்துச்சுன்னா கொடுத்துடலாம். ஏஜ் கவர் பண்ணிக்கலாம். 400 ருபீஸ் ப்ரீடிங் பேரு ஃபுல்லாமே 400 ருபீஸ் வந்துச்சுன்னா கொடுக்கலாம். இது தீனி லாஸ்ட்டாக தீனி கொடுக்கும்போது இது மாதிரி இருக்குது. சிக்கன் எடுத்துகிட்டு தனியாக 400 ருபீஸ் வந்துச்சுன்னா இதை கொடுத்துடலாம். இந்த கீழே பார்க்குறீங்களா, அது வந்து 300. மேலே பார்க்குறீங்களா, அது வந்து 400 ருபீஸ் வந்துச்சுன்னா கொடுத்துடலாம். ஸோ போன வாட்டி இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு பீஜன் இருக்கும். இதில் இப்போது வேறு பீஜன் இருக்குது. இது பார்க்குறீங்களா, இது வந்து ஆல்மண்ட் கலரு சாதா பீஜன் தான். எல்லாமே ரொம்ப பிடிக்கவே முடியல. பெரிய சைஸ் இது. ஆல்மண்ட் கலரில் வரும். எல்லாம் மல்டி கலர் சொல்கிறாங்க. இது மாதிரி ஃபேன்டைலில் தான் பெரும்பாலும் வரும் இது. அதே மாதிரி சிராஜிலலாம் ஆல்மண்ட் நல்லா இருக்காது. பார்க்குறீங்க, ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். ஐஷைன்லாம் ஒரே மாதிரி இருக்கும். கஷ்டமாக இருக்குது. ஸோ இதோ 400 ருபீஸ் வந்துச்சுன்னா பேர் 400 ரூபா வந்துச்சுன்னா இதே கொடுத்துடலாம். அதேமாதிரி இந்த கையில் பார்ப்பீங்க, இதுவும் 400 ருபீஸ் தான். இதுவும் சாதா பீஜியன் தான். இது சைஸ் நல்லா பெருசாக இருக்கும். ஒன்று மட்டும் முஸ்கில் கிராஸ் ஆனது நம்மக்கிட்ட ஸ்டார்டிங்கில். இது 400 ருபீஸ் ப்ரீடிங் பேர். அப்புறம் இப்போ பார்க்குறீங்களே சிராஜ், இதை பார்க்குறீங்க. நம்ம இதில் வந்து போன டைம் வந்து ரெட் கலர் சிராஜ் வச்சுருந்தோம். ரெட் அந்த ப்ரௌன் சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த சிராஜ் வச்சுருந்தோம். இப்போ வந்து இதில் இந்த சிராஜ் இருக்குது. 1500 ருபீஸ் வரும் ப்ரீடிங் பேர். 1500 ருபீஸ் வந்துன்னா சாண்டலு பார் கோடோடு வரும். ப்ரீடிங் பேர் 1500 ருபீஸ் வரும். அப்புறம் இப்போ பார்க்குறீங்களே, இதில் வந்து ஒரு சிராஜி மேல் பேர்டு. இது மிஸ் மார்க்கிங்கில் இருக்குது ஃபுல்லாக. 400 ரூபா வந்துச்சுன்னா இதை கொடுத்துடலாம். நம்ம 400 ருபீஸ் வந்துச்சுன்னா இதை கொடுத்துடலாம். இல்லை இது சாதாவோட ஒரு இருக்குது, அதோட சேர்த்து கொடுத்தா ஒரு 600 ரூபா வரும். ஸோ 600 ரூபாய்க்கு இதை அப்படியே கொடுத்துடலாம். நம்ம பார்க்குறீங்க, இப்போ ஃபேன்டைல் சிக்கு ரெண்டு இறங்கிருக்குது. இது வந்து சேல்ஸுக்கு இல்லை இப்போதைக்கு. அடுத்த டைம் பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இப்போது நம்மகிட்ட இந்த ஜெட் பிளாக் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இதுலேயே நீங்கள் போன வாட்டி பார்க்கறதுக்கே சிராஜ் இருந்தது, அது போயிடுச்சு. இந்த ஜெட் பிளாக்கு சென்னையில் ஜாக்கு அப்படி சொல்லுவோம். நல்லா பீச்சில் ஐஷைன்லாம் சூப்பரான ஐஷைன். இது ஃபஸ்ட் கிளாஸ் ஐஷைன் இருக்கும். இந்த மாதிரி பியூர் பிளாக் ரெண்டுமே சேம் லைனேஜில் வர பேர்டு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் பேர்டு. ரெண்டும் சேமாக இருக்கும். ஐஷைன்லாம் ஒரே மாதிரி இருக்கும். செமி அடல்ட் பேரு பிளாக்கு. இது யாருனா வேணும்னாலும் எடுத்துங்க. 400 ருபீஸ் தான் வரும். 400 ருபீஸ் வந்து அதை கொடுத்துடலாம். இப்போ பார்க்குறீங்க, இந்த கேஜில் 2 இந்தியன் ஃபேன்டைல் இருக்குது. 2 இந்தியன் ஃபேன்டைலுமே சேல்ஸ் தான். அது செமி அடல்ட் பேரு. ப்ரீடிங் ஸ்டேஜ் கிட்டத்தட்ட வந்துடும். இது இன்றைக்கி எடுத்துன்னு போய் 1 மாதம் வச்சுருந்தீங்களாலே நல்லா பூட்டு பாம்ஸ்ன்னு சொல்கிறீங்களா, பூட்டெல்லாம் பெருசாக இருக்கும். அதுக்கு ஒரே ஒரு பேர்ட் மட்டும் பிடிச்சி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா பூட் எந்த சைஸில் இருக்குது பாருங்கள். டெய்ல் கணக்கில் இருக்கும். பூட்டு இந்த சைஸில் போட்டிருக்கோம். இதுக்கு நம்ம கேஜெலாம் சரியில்லாததுனால இந்த மாதிரி இருக்குது. இன்னும் கூட நல்லா பெருசாக வரும். சேமாக இருக்கும்.
ரெண்டு பேர்டுக்குமே இந்த பூட்டு தான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி இந்தியன் ஃப்ரெண்டில் இவ்வளோ பெரிய பூட்டு வச்சு தரமாட்டாங்க எங்கேயும். சப்போஸ் தந்தாலும் ப்ரீடர் அதிகமாக வேலை சொல்லுவாங்க. நல்லா இருக்கும் பூட்டு. இது ரெண்டுமே பேராக இருக்குது. யாருன்னா வேணும்னா எடுத்துங்க. 1600 ருபீஸ் வரும் பேரு. அதேமாதிரி ஒரு முஸ்கி மேல் இருக்குது 600 ருபீஸ் வரும். பார்க்குறீங்க, நல்லாயிருக்கும் அது. அதேமாரி அந்த ஃபேண்ட்டு அமெரிக்கன் மிக்ஸ்டு பிளாக் கலரு சப்ஜா, அது ஒரு 800 வந்தால் அதையும் கொடுத்துடலாம். ஸோ போன வீடியோ பார்த்து நிறைய சிராஜ் வேணும்னு கேட்டிருந்தீங்க. சிராஜ் நிறைய ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோவை பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் வேறு என்ன பீஜன் பற்றி உங்களுக்கு போடணும் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்து போடலாம். நீங்கள் ஃபோன் பண்ணுற சப்போஸ் நான் எடுக்கலாம் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூப்பிடுங்க. எந்த நேரம் எப்போ இருந்தாலும் நான் கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை கொடுப்பேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.